எங்க ஊர்ல மழை எப்ப வரும்? ஒரு நிமிஷம். ஏய் இங்க வா. இந்த 2 விரல்ல ஒண்ணு தொடு. வரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30. ஆனால் மழை சரியான மழை, ரொம்ப இருட்டாகி எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை. நான் முன்னாடியே வந்து குடைய எடுத்துட்டு அப்படியே சுத்திட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் இடி ரொம்ப பயங்கரமா இருக்கனால போகல. எக்ஸ்கியூஸ் மீ. யா. பார்த்தா ஜென்டில்மேன் மாதிரி இருக்கீங்க. ஒரு ஸ்மால் மணிக்கு இப்படி ஒதுங்கி உட்கார்ந்திருக்கீங்களே. வாங்க குடையில போய். பயமா இருக்கு இடினாலே. ட்ரை பண்ணி பார்க்கலாம். போனை வச்சுட்டு மலையில போனா என்ன ஆகும்? இடி வந்து கொண்டையில விழுந்துடுவோம். நான் பாட்டுக்கு ஓஞ்சி போய் ஒரு ஓரமா உட்கார்ந்துருந்தேன். என்ன கொடையில வான்னு கம்பல் பண்ணி கூட்டு வந்துட்டு இப்ப தீஞ்சு போயிருவேன்னு சொல்றியே, நீ நல்லா இருப்பியாடா? என் பார்வை பறிபோய் விட்டதே. அம்மா இடி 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 இடி. கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க. இடி விழுந்துருச்சேடா. அமெரிக்கன் சிட்டிசன் மாதிரி வந்து இப்ப ஆப்பிரிக்கன் சிட்டிசன் மாதிரி கறிக்கிட்டியடா. వందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు పురుల ముడిని జార విడిచి போயிட்டு வரட்டா? கர்ம கர்ம. நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மலை. இன்னும் 15 minutes கொஞ்சம் மழைக்கு ரோடே காணும். சீச்சா ரோடு காணும். சீச்சா ரோடு காணும். சீச்சா ஐயா என் கிணத்தை காணோம், என் கிணத்தை காணோம். ஐயா என் கிணற காணோம். ஐயா என் கிணறு. சீக்கிரம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ரோடு காணும். கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ரோடு காணும். அந்த குட்டியை காணோம். அப்படியா? சிப்பு போடுங்கறாரு. சிப்பு இல்லடா குட்டி. இதுக்கு ஏதோ இல்ல இந்த உன் கூட செப்பல் போட்டு வா. நீ செப்பல் அம்மா சொன்னா கேளு.
இந்தப்பா நீ கேட்ட கத்தி கப்பல் குத்தி கப்பல் கப்படா கப்பல் எல்லா கப்பல் இருக்கு. இதுக்கு நெஜ கப்பலே வாங்கி கொடுக்கலாம். கடல் இல்லையே கொடுத்தாங்க. என்னோட அம்மா கப்பல் செஞ்சு கொடுத்தாங்க. நான் விட போறேன். சரி வாங்க. கிச்சன் அவனுங்களா அப்பதான் தெரியும். ஓகேயா? அத்தா கப்பல் விடுங்க. நீ விடு. ஏய் கண்ணா நன்னா ஏய் அங்க என்னடா பாக்குற? மழை நிக்கலான்னு பாரு. நின்னு பார்த்தா தெரியாது. இங்க வந்து நின்னு பாரு. நல்லா பார், நல்லா பார். இங்க கீழே விழுந்து பார். அடிச்ச மழைக்கு அந்த கிரவுண்ட்ல பாருங்க ஒரு மரம் வந்து புரண்டு கிடக்கு. புரண்டு கிடக்கு. ஆமா கரண்டுச்சு. உருண்டு பரண்டு கிடக்கு. சரி நாங்க எங்களோட வேலையெல்லாம் முடிச்சாச்சு. உள்ள போய் டெட்டால் போட்டு வாஷ் பண்ண போறோம். Come on girls. Enough, come. மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கும். அந்த அமைதியான டைமில் ட்ரீஸ் ஃப்ளவர்ஸை பார்த்தீங்கன்னா ரெயின் ட்ராப்ஸ் அது மேலே இருந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டை கொடுக்கும். ஸோ எங்கள் வீட்டை சுற்றி என்னெல்லாம் இருக்கோ நான் வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வியூ எல்லாமே பார்க்குறது ரொம்ப அமைதியான ஒரு மைண்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலில் வந்து வ்ளாக் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் வந்து தொடர்ந்து நிறைய வ்ளாக் வீடியோஸ் போட முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.